Hi friends, welcome to Indian Media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது எல்லா செல்லையும் வந்து கம்பெனிலேருந்து சவுண்டு வந்து சில செல்லில் வந்து சவுண்டு கம்மியாக தான் கேட்கும், சில செல்லில் சவுண்டு வந்து அதிகமாக கேட்கும். பார்த்தா நமக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும். நம்ம செல்லில் சவுண்டு கம்மியாக கேட்குது, அவங்க செல்லில் மட்டும் சவுண்ட்ஸில் அதிகமாக கேட்குது எப்படின்னு. அதை இப்போ தான் அதுக்கான சொல்யூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, அவங்களோட செல்லு சவுண்டு அதிகமாக வருதுன்னா நம்மளோட செல்லை எப்படி சவுண்டு வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த சான்சஸை இப்போ நம்ம எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கான வழி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா, வாங்க போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க மோட்டோ C+ மொபைல் பார்த்துட்ருக்கோமா. இப்போ அதில் நம்ம பண்ணுறது மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். என்னென்னா, ஸ்டார் ஹேஷ் 3646 இந்தமாரி கோட் நம்பர் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் எதுவுமே சேஞ்ச் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு இதில் எதுவுமே சேஞ்ச் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். தயவு செஞ்சு இதில் எதாவது ஒன்று சேஞ்ச் பண்ணிங்க எதனா ப்ராப்ளம் வந்துடும். நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்கள், வேறு எதுவும் இதில் சேஞ்ச் பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா செட்டு ப்ராப்ளம் ஆகிடும், அப்புறம் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. கரெக்டாக ஹார்ட்வேர் செட்டிங்ஸ் தான் இது. என்னோடய செல்லு எப்படி வருது, சில செல்லு கரெக்டாக வரும், சில செல்லு கரெக்டாக இந்த ஹார்ட்வேர் செட்டிங்ஸ் இங்கே வரும். அப்படியே ஆடியோ நான் ஸ்டாப் ஸ்லீப் சென்சார் அப்டெஸ்ட் ஏஎல் வீடியோ எல்லாம் கரெக்டாக வரும். இந்த வந்து இங்கே ஹார்ட் டெஸ்டிங் இருக்குது, எனக்கு முன்னாடி காட்டுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஆடியோவில் போயிடணும். ஆடியோ பார்த்தீங்கன்னா 100 இருக்குங்களா. நான் தான் அதை குறைச்சி வச்சுருக்கேன் சவுண்டு. ஏன்னா இந்த ஸ்பீக்கர் போயிடுச்சுன்றதுனால நான் சவுண்டு குறைச்சி வச்சுருக்கேன். மினிமம் இது 120 இது 130 இல்லைனா 120 இருக்கும். அதாவது 120 130 இருக்கும். இப்போ இவ்வளோ இருக்குங்களா. அப்படியே பின்னாடி வாங்க. இப்போது நம்ம போய் சவுண்டு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிட்டு வருமா. நம்ம எவ்வளோ சவுண்டில் கேட்குறோன்னு அதை செக் பண்ணிட்டு வரும். இப்போது நம்ம என்ன பண்ணலாம், யூடியூப்பில் போவோமா. யூடியூப்பில் போயிட்டோம். ஒரு சாங்ஸ் என்ன ப்ளே பண்ணி பார்ப்போம். இந்த நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. தமிழ் சாங் சாரி, கீழே கரெக்ட் பண்ணுறதுக்கு மேலே டைப் பண்ணிட்டேன். எது வைக்கலாம். எனக்கு பிடிச்ச சாங் வைப்போமா, 90s சாங்ஸ். இப்போ இந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாங் வச்சு பார்ப்போம். ரொம்ப ஸ்லோவாக இருக்கே, நேற்று ரொம்ப ஸ்லோவாக இருக்கேன். சவுண்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கேட்குதுங்களா. .360 காயில் தான் இருக்குது, ஹைபிரிட் ஆல் தான் போல். இது வச்சு பார்ப்போம். பார்த்துக்கிங்களா, சவுண்ட் அதிகமாக இருக்கும். வீடியோவில் கேட்குதா, ஓகேவா. சவுண்டு தான் கேட்குதுங்களா, ஃபுல் சவுண்டு.
என்ன குங்குமத்தை கரைச்சவளே நெஞ்சில் மஞ்சள் தேச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு உன் கொலுசுக்குள் மணியாக என்ன கொஞ்சம் மாசு ஒரு குச்சிருக்கவனே வந்துட்டோமா ஆடியோ டெஸ்டிங் வந்துட்டோம். இப்போது 100 இருந்தது, இப்போ இருந்து ஒரு 150 வச்சுருவோம். வச்சுருக்கேன். மேக்ஸிமம் இது வந்து 150 வச்சுருவோம். இது 150 வச்சுருவோம். இப்போ நம்ம பார்ப்போமா. 150 வச்சுருக்கேன். 150 வச்சாச்சு. சக்ஸஸ் பண்ணுறோம், செட் பண்ணுறோம், சக்ஸஸ் பண்ணுறோம். 150 வைங்க, அதுவே போதும். ஏன்னா அதுக்கு மேலே வைக்க தேவையில்லை. ஏன்னா 160 தான் ஹையஸ்ட்டு. 160 ஹையஸ்ட்டு. நமக்கு தேவை 150 வச்சா போதும். இப்போ நம்ம ஏற்கனவே வச்ச சாங்ஸ் ஓடுதான்னு பார்ப்போமா. முதல்ல எவ்வளோ சவுண்டு கேட்டுச்சு, இப்போ எவ்வளோ சவுண்டு கேட்குதுன்னு பாருங்கள். டவர் கிடைக்காம பாடா படுறேன். சவுண்டு கேட்டுக்கு இப்போ ஒரு சவுண்டு சாப்பிட மாட்டேங்குது. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். கம்பெனி ஸ்பீக்கராக இருந்தால் மட்டும்தான் இது வைக்கணும். ஏன்னா நார்மலாக ஸ்பீக்கர் மாற்றிருந்தீங்க, நம்ம ஸ்பீக்கர் கம்பெனி ஸ்பீக்கர் தவிர வேறு என்ன ஸ்பீக்கரு மாற்றிருந்தீங்க, ஸ்பீக்கர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு மாற்றிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சவுண்டு மட்டும் இதில் வச்சிடாதீங்க. அந்த ஸ்பீக்கரு ஏற்கனவே கொஞ்சம் குறைன்னு கேட்கும். இந்த சவுண்டு வச்சிங்க, ஸ்பீக்கர் ஒரே மாதம் அடிச்சு தூக்கிடும், ஸ்பீக்கர் கிழிஞ்சிடும். ஸ்பீக்கர் சவுண்ட்ஸு குறைன்னு ரொம்ப குறைன்னு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த சின்னடா இந்த குறைன்னு வந்துன்னு பார்ப்பீங்க. நான் ஸ்பீக்கர்லாம் மாற்றலை. என்னோடய ஸ்பீக்கர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. கம்பெனி ஸ்பீக்கர் தான் நான் மாற்றலை. ஏன்னா மாற்றினா வந்து என்னோடய குவாலிட்டி கிடைக்காதுன்ட்டாங்க. அதனால் தான் நான் சவுண்டு குறைச்சி கிட்டேன். ஒரு மீடியமான லெவலில் நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு அப்படியே நல்லா இருந்தது. அதனால் நீங்கள் வந்து ஸ்பீக்கர் மாற்றிருந்தால் சவுண்டு வைக்க தேவை. உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சுங்க. 160 தான் மேக்ஸிமம். 160 மேலே ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்று கூட எக்ஸ்ட்ரா பண்ண முடியாது. 160 மேலே ஒரு நம்பர் கூட எக்ஸ்ட்ரா பண்ண முடியாது. ஆனால் 160குள்ளே எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 150 வைங்க அதிகபட்சம் வேணும்னா, இல்லைனா 140 வைங்க போதும். ஏன்னா அதுவே அதிகம் தான், நமக்கு போதும். ஓகேங்களா. எப்படின்னு பார்த்துருப்பீங்க. கரெக்டாக பண்ணுங்கள். தயவு செஞ்சு நான் பண்ணதை மட்டும் பண்ணுங்கள், வேறு எதுவும் மாற்றாதீங்க. உங்களுக்கு தேவையானது அதை மட்டும் பண்ணுங்கள். அப்புறம் அது கீழே வந்து ஹெட்செட் ஸ்பீக்கர், ஹெட்செட்டில் இந்த சவுண்டு கம்மியாக கேட்குதுங்கன்றீங்களா, ஹெட்செட்டில் ஹெட்செட்னு இருக்கும் ஆப்ஷன். நானே உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். திருப்பி பாருங்கள். திருப்பி 1 டைம் போட்டுமா. ஸ்டார் 46 ஆடியோ வந்துடுச்சா. ஆடியோவில் திருப்பி உள்ள போங்க. ஹெட்செட் மோடு இருக்குது பார்த்தீங்களா, பாருங்க. நான் அதிகமாக வச்சுருக்கேன். மினிமம் இது கம்மியாக தான் இருக்கும், நீங்கள் அதிகமாக வச்சுக்கலாம். இதுலேயும் 160 லெவல் தான், நீங்களே பாருங்கள், வச்சு காட்டுறேன். 160 6 வால்யூம் 150
எனக்கு அவ்வளோ தேவையில்லை, நான் அவ்வளோக்கா யூஸ் பண்ண மாட்டேன். 140 to 150 ஓகே செட் பண்ணிக்கலாம் போதும். இந்தமாதிரி செட் பண்ணிங்கன்னா தான் ஒரு லெவலில் வந்து நிற்கும். ஏன்னா இந்த 150 வச்சிங்கன்னா ஃபுல் சவுண்டில் நிற்கும். அதாவது இல்லையா, இந்த சவுண்டு வந்து நீங்கள் 140 to 150 வச்சிங்கன்னா இது 150, இது 140. மாமூலாக 140 உட்காந்துருக்கோம். நம்ம தேவையான எக்ஸஸ் பண்ணிக்கலாம். பட் 150 வச்சிங்கன்னா இது ஃபுல்லாகிடும். இது ஃபில் ஆகிட்டு ஃபுல் சவுண்டு தான் கேட்காதுன்னு சொல்ல கேட்கும். ஆனால் எப்போயுமே இதே லெவலில் இருக்கும். நமக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்குவோம். ஏன்னா இதுதான் வந்து சேஃப்டி. செட் பண்ணிட்டேன். ஹெட்செட்டில் ஏன்னா அதிகமாக கேட்கும் பவராக. எந்த ஹெட்செட் போட்டாலும் கேட்கும். ஓகேங்களா, ஆடியோ வேலைக்கால நமக்கு தேவையில்லாத்துங்க. ஓகேங்களா, பண்ணியாச்சு, அவ்வளோதான். தட்ஸ் ஆல், சிம்பிள். இவ்வளோ பண்ணால் போதும். ஹெட்செட்டில் உங்களுக்கு நான் எப்படிங்க போட்டு காட்டுறது? என்கிட்ட வேறு செல்லு இல்லை ஹெட்செட்டில் போட்டு காமிச்சிருவேன். ஓகே, நம்ம இதுவும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக அதேமாரி பண்ணுங்கள். தயவு செஞ்சு எதுவும் மாற்றாதீங்க. மாற்றினீங்கன்னா எதனா ப்ராப்ளம் ஆகிடும். ஏன்னா இந்த ஹார்ட்வேர் செட்டிங்ஸ் சாஃப்ட்வேரில் போய் பண்ணிகிட்ருக்கோம். ஓஎஸ் இல்லை, ஓஎஸோட உள்ள இன்புட்டில் போய் பண்ணிகிட்ருக்கோம். அவுட்புட்டில் பண்ணுறது வேறு. அவுட்புட் இருந்துட்டு நம்ம இதை மேலே பண்ணிகிட்ருக்கிறது. நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்புட் உள்ள ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் டெஸ்டிங்க்கு அது முதல்ல சவுண்டு எவ்வளோ வருது எவ்வளோ வரல அவ்வளோ இது டெஸ்டிங்கானது. நம்ம டெஸ்ட் பண்ணுறோம், இது ஒர்க் ஆகுதா இல்லைன்னு டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அதை டெஸ்ட் பண்ண மாற்றிக்கிது. டெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி அதை கரெக்டாக பண்ணிடணும். கரெக்டாக பண்ணாமல் விட்டிங்கன்னா செட்டு ப்ராப்ளம் ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு நான் பண்ண மாதிரி கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ணுங்கள். வேறு எதுவும் பண்ணாதீங்க. நான் சொன்னது மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானதான ஸ்பீக்கர் அண்டு ஹெட்செட்டோட வால்யூம். ஸ்பீக்கர் வால்யூம் எக்ஸ்ட்ரா பண்ணும், ஹெட்செட்டோட வால்யூம் வேணும்னா எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், தட்ஸ் ஆல். ஓகேங்களா, ஸோ ஓகே, தேங்க்யூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போல் பல வீடியோஸ் இன்னும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா, ஓகே, குட் மார்னிங், ஹாவ் எ நைஸ் டே. என்னடா குட் மார்னிங் ஸ்டார்டிங்கில் சொல்லாமல் எண்டிங்கில் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? முதல்ல ஒரு நல்லது சொல்லுவோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய பார்த்துக்குவோம். அதான் நம்மளுடைய பாயிண்ட். ஓகே, ஹாவ் எ நைஸ் டே, பெஸ்ட் ஆஃப் லக்.